Hello friends, in the video la bit set bit reset idha pathi dhaan paaka porom. So bit set bit reset appadina enna na or data device eduthukonga data address d0 d10 d12 d13 something. Ippo vandu indha mari data register la na vandu or particular ana or data bit vandu set pananum. Ippo data register endra 16 bit register illaya. So on the 16-bit register, I set a particular bit. So that's the option in the bit set a bit reset instruction. In the instruction use panni, you can data register a bit set and reset. This is the normal instructions plus pulse based instruction. Rising pulse la, set and reset. Okay. Example inga paarenga bit set. So bit set la d10 k6 nu kuduthukanga appadina enna meaning na d10 d 10th register la 6th bit vandu na set panna poren. Okay, so b0 b1 b2 b3 b4 b5 b6. So b6 la inga 0 nu irukku. So in the execution vandu nadandhadhukku appuram na in the instruction vandu execute pandra input kuduthu appo b6 indra input pathinga set aayiduchu. Okay, so ipo reset eppadi panna poringa appadina same bit set ku vela bit reset kuduthittu d10 la enak 11th bit vandu enak vandu reset aakanum appadina b0 la irundhu b11 varaikum. So inga b11 la already iruka value vandu 1 nu irukku. So reset nu kuduthinga enna aguna 0 aayidum. Okayla, so 0 is set in the reset instruction execute agrappa. Okay, so idu vandu one of the method. Innor method irukku adu eppadina normal number set instruction use pannom pathirukkeengla set reset and the instruction use panniye vandu nammalaala vandu or bit set reset panna mudiyum. Bit mean data la iruka bit. Okay, data register la iruka ipo or d8.8 அப்படின் கொடுத்தீங்க டைரக்டா கொடுத்தீங்க அப்படினா இந்த ரீசெட் இன்ஸ்ட்ரக்ஷன் டைரக்டாவே எக்ஸிக்யூட் ஆகும். எப்படினா d8 ல 8th பிட் வந்து ரீசெட் பண்ணுவோம். ஓகே, சோ செட் d8.3 அப்படினா d8 ல இருக்க 3rd பிட்ட செட் பண்ணுவோம். ஓகேங்களா, சோ இது இன்னொரு வழி இப்படியும் கொடுக்கலாம். பிளஸ் இன்னொரு உங்களுக்கு ஒரு டிப் சொல்றேன். ஒரு சில டைம் வந்து நீங்க வந்து ஒரு இன்புட் வந்து செட் பண்ணனும் அப்படி நினைப்பீங்க. நமக்கு நிறைய இருக்கு force on panna and the marla options irukku. But maybe ungalku adu theriyala appadina neenga direct set x0 koduthina ungalku set aagum. Ipdi neenga kudukra appa neenga vandu note panna vendiyathu physically neenga vandu use pannirkeengla illaya and x0 va input side la appdi solli check pannittu neenga use pannikalam. Ip x0 vandu testing purpose ku use pannala adu unga viruppanna. So andha mari time la neenga x0 set nu kudukka mudiyum, reset la x0 kudukka mudiyum. Okayla, so indha edathula paarenga set nu solliranga. So set ku vandu word la pathinga devices ku internal devices bit word solalam. Idha vandu timer counter thavuthu neenga endha devices la set reset panna mudiyum appdi solli solliranga. So ungalaala vandu or input ayum vandu set reset panika mudiyum. x0 x1 x2 something starting with the x adhu input thane. So adhaiyum vandu ungalaala set reset panna mudiyum. Na ungalku simulate panni pa ipo vandu simulate panni kaamikiren. Okay, first one number bit set bit reset pathala. Okay, ipo x0 na input vanduchu enak na appadina bit set enak or d50 or d5 register la enak 4th bit on aagnum. Okay, 4th bit on aagnum. Next x1 kudukrappa same bit set use pandra d9 register la enak 6th bit on aagum. Okay, 6. Okay, ingla. So ipa bit reset kudukalam x2 bit reset d5 la K4 நாங்க செட் பண்ணதை இங்க செட் பண்ணதை நான் இப்ப ரீசெட் பண்றேன் இந்த இடத்துல. ஓகேங்களா, சோ சேம் அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனும் சேம் அதேதான். X3 இந்த இன்புட் கொடுத்தா பிட் ரீசெட் D9 K6 D9 ல 6 பிட்டை வந்து நான் வந்து ரீசெட் பண்ண போறேன். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் கம்பைல் பண்ணிக்கோங்க, சிமுலேட் பண்ணுங்க.
இப்போ நான் வந்து பிட்டை செட் பண்ண போகிறேன். இப்போ வந்து D5 ஃபோர்த் பீட்டை வந்து நான் செட் பண்ணிட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 16 ஒரு வேல்யூ இருக்கு. எப்படி 16 ஒரு வேல்யூ வந்துச்சு அப்படின்னா D5. ஸோ D5 பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் ஃபோர்த் பீட் வந்து செட் ஆயிருக்கு 0 எஃப் வரைக்கும். ஸோ 4 இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 8421 கான்செப்ட் தானே. ஸோ 8421 எயிட்டுக்கு அப்புறம் என்ன வரும், 16 வரும். ஸோ அந்த வேல்யூ தான் 16. ஓகேங்களா. இப்போ நான் D9 செட் பண்ண போகிறேன். ஸோ D9 சிக்ஸ்த் பிட்டை வந்து செட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள் D9 சிக்ஸ்த் பிட்டு. ஸோ 16 அப்புறம் 32 32 + 32 64. ஓகே, ஸோ 64 வேல்யூ வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. இங்கே பர்டிகுலர் ஒரு பிட்டை வந்து நீங்கள் செட் பண்ணுறது மூலயமா அதில் ஒரு டேட்டாஸை நம்ம வந்து எனபிள் பண்ணுறோம். ஓகேங்களா. மேபி இது சம் கேசஸில் உங்களுக்கு ப்ரோக்ராம் பண்ணுறப்ப தேவைப்படலாம். தேவை பண்ணுறப்ப நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து ரீசெட் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்குறேன். X2 இப்போ வந்து X2 வந்து கொடுத்த உடனே பிட் ரீசெட் D5 ஃபோர்த் பிட் ரீசெட் பண்ணோடனே 0 ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு D9 இருக்க வேல்யூ ரீசெட் பண்ணியாச்சு. ஓகேங்களா. ஸோ இது வந்து ஒரு மெத்தட் பிட்டை வந்து செட் பண்ணுறதுக்கும் ரீசெட் பண்ணுறதுக்கும். இன்னொரு மெத்தட் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, நார்மல் செட் ரீசெட் யூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அது பண்ணலாம். ரைட் மோட் மாற்றிக்கோங்க. செட்டு D5.4. ஓகே பார்த்தீங்களா, சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் சொல்லலை. ஸோ இந்த மாதிரி அட்ரஸிங்கும் உங்களுக்கு இருக்கு. ஓகே, இப்போ செட் D9.6. ஓகே, ரீசெட் D5.4, ரீசெட் D9.6. ஓகே முடிஞ்சது. இப்போ கம்பைல் டிபக். நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் செட் D5.4 செட் ஆகிடுச்சு. நம்ம இங்கே வேல்யூ செக் பண்ணிக்கலாம். D5.4 செட் ஆகிடுச்சு பாருங்கள் இங்கே. ஓகே, இப்போ நான் அதை ரீசெட் பண்ணுறேன். சூப்பர், இங்கே பாருங்கள் ரீசெட் ஆகிடுச்சு. இந்த இடத்துல எந்த வேல்யூவும் கிடையாது. ஸோ இப்போ D9.6 செட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் அந்த பிட் எனபிள் ஆகிடுச்சு. ஓகேங்களா. ஸோ இதை நான் ரீசெட் பண்ணுறேன், ரீசெட் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ வந்து ஒரு எப்படி இன்புட்டை செட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வேறு ஒன்றும் பண்ண போகிறதில்ல, ஜஸ்ட் நீங்கள் செட் உங்கள் அந்த நேமை கொடுத்தா போதும். X0 X1 எந்த பிட்டை வந்து நீங்கள் செட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பிட்டை கொடுத்தீங்கன்னா முடிச்சு போச்சு. செட் X4 இந்த இடத்துல ரீசெட் X4 கொடுக்குறேன் பாருங்க, அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்து X0 வந்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து அதை செட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் X4 நம்மளால் வந்து செட் பண்ண முடியுது. நீங்கள் நினச்சது இருந்துக்கலாம் அவுட்புட்டு மாதிரி தான் நம்ம வந்து செட் பண்ண முடியும், செட் ரீசெட் இன்ஸ்ட்ரக்ஷன் யூஸ் பண்ணி. ஆனால் இந்த மெல்செக் கியூ சீரிஸ் இந்த ஜிஎக்ஸ் ஒர்க்ஸ் டூவில் அப்படி இல்லை, இந்த மாதிரியும் பண்ண முடியும். ஓகேங்களா. ஸோ X4 வந்து நம்ம செட் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ நம்ம வந்து இது ஆல்வேஸ் செட்டில் தான் இருக்கும். இங்கே பாருங்கள் நீங்கள் வந்து அந்த இன்புட்டை எடுத்துட்டாலுமே X அந்த அந்த ஒரு இன்புட்டை நீங்கள் ஆல்வேஸ் செட்டில் வச்சுருக்கீங்க. ஃபோர்ஸ்ன்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நான் வந்து ரீசெட் பண்ண போகிறேன். X4 இப்போ ரீசெட் ஆகிடுச்சு. இங்கே பார்க்கலாம், வேல்யூ செக் பண்ணிடலாம். ஸோ X4 இன்புட் வரல. ஓகே, ஸோ இது வந்து ஒரு மெத்தட், ஒரு இன்புட்டை வந்து நீங்கள் செட் பண்ணுறது ரீசெட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே கைஸ், இந்த வீடியோவில் ஒரு பிட்டை வந்து எப்படி செட் பண்ணுறது ரீசெட் பண்ணுறது, அது ஈவன் வந்து டேட்டா ரெஜிஸ்டராக இருக்கட்டும் இல்லை இன்புட்டாக இருக்கட்டும், இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட பார்க்கலாம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.